வணக்கம் கைஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு பயங்கரமான தூக்கம். காலையில் ஒரு 11:05க்கு தான் எழுந்திரிச்சேன். வெளியில் போய் பார்த்தா என் தம்பி கலர் பென்சிலை வச்சு என்னமோ வரைஞ்சி வச்சுருந்தான். அதெல்லாம் பார்த்துட்டு வீடு ரொம்ப குப்பையாக இருந்துச்சுன்னு குப்பையை வாரி குப்பை தொட்டியில் கொட்டிட்டு அப்புறம் என்னடா பண்ணலாம்னு யோசனை இருக்குள்ள தோணுச்சு. நம்ம ஒன்றும் பல்ல விளக்கல நினச்சி பல்ல விளக்கிட்டு ப்ரைவசி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தா நம்ம அம்மா நம்மளுக்கு ஒரு காஃபி போட்டு வச்சுருந்தாங்க. அந்த பச்சை தண்ணி காஃபி எப்படியோ பக்காவாக குடிச்சிட்டு ஒரு ப்ரெட் எடுத்துக்கின்னு எடிட்டிங்கில் உட்காந்துட்டேன். எடிட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா என்னடான்னு யோசிக்கக்குள்ள தான் தோணுச்சு. மதியானம் ஒன்றாயிடுச்சு. சரி இன்றைக்கி ப்ரோட்டீனுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா 2 முட்டையை அவிக்கலான்னு அவிச்சிட்டு அப்புறம் என் தம்பி வந்தான். 7 பாயிண்ட் வந்தான். அதை குடிச்சிட்டு மதியானம் மரணமான தூக்கம் போட்டோம். அப்புறம் உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி எனக்கு ஒரு ஃபாலோ பட்டனை மட்டும் அழுத்தி விடுங்க, அப்புறம் லைக்கையும் அழுத்தி விடுங்க. இன்றைக்கி ஒரு பைசப்பும் பேக் டே தான். மரணமான பைசப் ஒர்க்கவுட்லாம் போட்டு இன்றைக்கி நான் ஜிம்மு முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் எப்பயும் போல் நம்ம நாய் நண்பர் பார்க்குறது தான். சரி நம்ம நாய் நண்பர் ஒரு டாட்டாவை போட்டு வீட்டுக்கு மஜாவாக கிளம்பியாச்சு. அப்புறம் இதேமாரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நாளைக்கு பார்ப்போம். பாய்ஸ்.